Hey guys, I'm Rizala Ayyo. Welcome back to my channel, Stylish and Rashi. We are going to talk about an important step in skincare. But most of the time, we ignore the step. But skincare is very important and the skin is very good change. So, let's talk about that. If you skin is good, you can use serum routine. So, serum routine is the most important product. Toner, cleanser, toner and moisturizer. We often ignore the toner, But toner is very skin. Toner la na munadi sonna mari pathinga nariya advantages irukka. The first advantage enna pathinga it removes excess oil and makeup. Ama neenga na double cleansing method pandringa, cleanser use pandringa, oil cleanser use pandringa, normal ana facial cleanser use pandringa, adukapram vandu ungalku vandu makeup irukka, makeup residue irukka, oil irukka appdi nalachinga neenga vandu toner use panni unga face ku wipe off panumbodhu completely pathinga 100% unga face vandu completely clean aayidum. Neenga adhu kavaley padathavilla. Second advantage pathinga it suits your skin. So illa nariya anti inflammatory properties irukum. Skin romba vanda irritating ah irukke illa drying ah irukna idhu skin soothe panna help aanum. Third advantage pathina reduce the appearance of pores. So inga toner daily vanda unga skin care routine la morning and evening use panumbodhu pathina idhu pores enna pathina reduce panum. So makeup apply panumbodhu unga skin romba even ah irukum and nalla base kadaikum ungalku. உங்களுக்கு பெரிய பெரிய பூஸ் எல்லாம் நீங்க சவர் பண்ணிட்டு பூஸ் ரெடியூஸ் பண்ண நினைச்சீங்கன்னா டோலர் இஸ் த பெஸ்ட் ஆப்ஷன். ஃபோர்த் அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா ஹெல்ப்ஸ் டு லாக் இன் த மாய்ஸ்சர். நீங்க ஆல்கஹால் ஃப்ரீ டோலர் யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்க ஸ்கின்க்கு ரொம்ப ஹைலைட்டிங்கா இருக்கும். அது செமி ட்ரையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்க மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணும்போது அது உங்க ஸ்கின்னை டே ஃபுல்லா மாய்ஸ்சரைஸ்டா வச்சுக்கும். Fifth advantage pathina refreshes and tightens your skin. So summer is around the corner, so summer la your skin refreshed and tight a vechukno firm a vechukno appdi nalachina neenga toner spray bottle la potu appo your face la spritz panikala your skin refreshed and tighten um pannu. And sixth advantage pathina balanced pH levels. Sometimes we cleanser use panna enna aguna our skin la vandha our skin oda pH balance la error thru adu thirumbi nam retain panna romba mukkiyam our skin la vandha olunga vechukno appdi nalachina. So toner pathina indha pH level la vandha thirumbi retain panna help panum thirumbi adhe correct ana level ku kondu vara help panum. So toner plays a very important role in our skin care. Nare vaadi naane panna toner vandha enna solrudhu ignore panniduva which I really regret it now. இந்த பெனிஃபிட்ஸை நீங்க அடையணும்னா கரெக்டான டோனர் சூஸ் பண்ணது ரொம்ப முக்கியம். மார்க்கெட்ல நிறைய டோனர்ஸ் வந்து கோத்ரூ பண்ணி கடைசியோட ஃபேவரட் ப்ராடக்ட் அப்படி கண்டுபிடிச்சிட்டேன். எங்கேயாவது ஒர்க் ஆகிற டோனர் இது பார்த்தீங்கன்னா டெர்மாடச் அப்படின்ற பிராண்ட்ல இருந்து அவங்களோட போர் டைட்னிங் ஆல்கஹால் ஃப்ரீ டோனர். நான் வந்து நிறைய பிராண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோனர் யூஸ் பண்ணிப்பேன், நம்ம சாலே தெரியும் நான் நிறைய பிராண்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன். பட் இந்த ப்ராடக்ட்ல பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் சில விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் அவங்களோட ஷேர் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஆல்கஹால் ஃப்ரீ டோனர். ஆல்கஹால் என்ன பண்ணா உங்க ஸ்கின் ரொம்ப ரொம்ப ட்ரை ஆகும். அதாவது டோனர்ல ஆல்கஹால் இருந்தால் உங்க ஸ்கின் ரொம்ப ட்ரையா ரொம்ப வந்து பாஸ்டா ஆகும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல எனக்கு வந்து என் ஸ்கின் கொஞ்சம் ட்ரையா இருக்கு, நான் ஒரு க்ரீம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால ஸ்கின் ரொம்ப ரொம்ப ட்ரைங்கா இருக்கு, அதனால எனக்கு வந்து இந்த மாதிரி ஆல்கஹால் இருக்கிற ப்ராடக்ட்ஸ்லாம் எதுவுமே எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. என் ஸ்கின் இன்னும் ட்ரை ஆகுது, பட் இதுல ஆல்கஹால் இல்லை. ஸோ என் ஸ்கின்ல ரொம்ப ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ இட்ஸ் ஆல்சோ சேஃப் ஃபார் யர் ஸ்கின் அண்ட் இட்ஸ் ஆல்சோ நான் ட்ரைங். கீ பாத்தீங்கன்னா கிளைகோலிக் ஆசிட், சலிசலிக் ஆசிட் அண்ட் நியாசினமைட். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கின்னோட இம்ப்யூரிட்டிஸை ரிமூவ் பண்ணி ஆயில் பேலன்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும் அண்ட் நல்ல ஒரு ஈவான ஸ்கின் டோன் கொடுக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு இந்த டோனர்ல. இப்போ நீங்கள் லார்ஜ் போஸெல்லாம் சர்வ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் போஸ்மே விசிபிளாக பெருசாக தெரியுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் இது மாதிரி வந்து டோன் யூஸ் பண்ணும்போது அது நாளடைய பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும். இதுல இருக்க கிளைகோலிக் ஆசிட் பாத்தீங்கன்னா இஸ் அ காமன் ஃபார்ம் ஆஃப் ஏஜே. இது உங்க ஸ்கின் டெக்ஸ்டர் ரெடியூஸ் பண்ண, ஆல்சோ பாத்தீங்கன்னா ஃபாலிக்கல் போஸையும் ரெடியூஸ் பண்ண, சைஸ் ரெடியூஸ் பண்ணும். ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஸ்கின்ல வந்து பொறி பொறியா இருக்கும், அது மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி டோனர் யூஸ் பண்ணும்போது நாளே பாத்தீங்கன்னா ஸ்கின் டெக்ஸ்டர் ஈவன் அப் பண்ணும். கிளைகோலிக் ஆசிட் டேனிங் அண்ட் பிக்மெண்டேஷனுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். இல்ல இன்னொரு கீ என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு என் கேப்சுலேட்டட் சாலிசலிக் ஆசிட். ஸோ சாலிசலிக் ஆசிட் பாத்தீங்கன்னா இட்ஸ் அ காமன் ஃபார்ம் ஆஃப் பிஹெச்ஏ. ஸோ சாலிசலிக் ஆசிடோட மேஜர் ஃபங்க்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க ஃபேஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகுற எக்ஸஸ் ஆயில் அண்ட் சீபம் பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண, ஆல்சோ பாருங்க ஸ்கின்னா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணும். பிக்மெண்டேஷன் இருக்கு, அனிவன் ஸ்கின் டோன் இருக்கு, அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ஃபோலியட் பண்ணி உங்களுக்கு வந்து நியூ ஸ்கின் ஜென்ரேட் ஆக ஹெல்ப் பண்ணும். And it also has anti-inflammatory properties. உங்களுக்கு லார்ஜ் பூஸ் இருக்கு, எக்ஸஸ் ஆயில் ப்ரொடியூஸ் ஆகுது, பிக்மெண்டேஷன் இருக்கு, அனிவன் ஸ்கின் டோனர் இருக்கு, டெக்ஸ்டர் இருக்குன்னா இட்ஸ் அ பர்ஃபெக்ட் டோனர் ஃபார் யூ கைஸ். அண்ட் உங்களுக்கு ட்ரை ஸ்கின் ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த டோனர் இட்ஸ் வெரி வெரி ஹைட்ரேட்டிங்.
டோனரை நான் ஃபேஸை கிளென்ஸ் பண்ணிட்டு ஒரு தேவையான அளவு என்னோட பாம்பில் வந்து எடுத்துக்கணும். நீங்கள் காட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நான் இது மாதிரி அப்ளை பண்ண எனக்கு பிடிக்கும். ஜஸ்ட் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா டோனர் வந்து பேட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற சீரம்ஸ் அண்ட் மாய்ச்சரைஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ மாய்ச்சரைஸ் யூஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக சன்ஸ்கிரீன் வந்து அப்ளை பண்ணணும். ஏன்னா இந்த டோனரில் உங்களுக்கு வந்து ஆக்டிவ் இன்டென்ஸ் இருக்குது, அது உங்கள் ஸ்கின்னை வந்து ஹார்ம் பண்ணக்கூடாது சன்ரைஸ் பட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த டோனர் பார்த்தீங்கன்னா யூஸிங் இட் அரவுண்ட் ஃபார் 30 to 35 டேஸ் நான் என்னோட மார்னிங் ஸ்கின் கேலியும் யூஸ் பண்ணுறேன் அண்ட் நைட் ஸ்கின் கேலியும் யூஸ் பண்ணுறேன். இந்த டோனர் போத் ஏஎம் அண்ட் பிஎம் ஸ்கின் கேலியும் யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா டெய்லி ட்வைஸ் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னில் நல்ல ரிசல்ட்ஸ் வந்து பார்க்க முடியும். இட் ஹாஸ் பிட் ஆஃப் ஃப்ரேக்ரன்ஸ், பட் இது பார்த்தீங்கன்னா சர்டிஃபைட் அலர்ஜன் ஃப்ரீ ஃப்ரேக்ரன்ஸ். ஸோ உங்களுக்கு ஃப்ரேக்ரன்ஸாக உங்களுக்கு அலர்ஜி வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலைப்படாதீங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு அலர்ஜி கொடுக்காது அண்ட் இரிட்டேஷன் கொடுக்காது. இந்த ப்ராண்டில் நான் ஆல்ரெடி பார்த்தீங்க பிக்மெண்டேஷன் க்ரீம் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அதோட ரிவ்யூ கூட நம்ம சேனலில் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து கார்ட் ஆட் பண்ண அப்படி செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி எனக்கு பிடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ட்ரை பண்ணேன். It's a very well-known dermatologically tested brand and also நிறைய ஆக்டிவ்ஸ் இருக்கு. ஸோ நான் 1 month மேலே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரியலி லவ்விங் திஸ். நான் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த ப்ராடக்ட் லிங்க் வேணா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறப்ப செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதோட கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். இஃப் யூ லைக் திஸ் வீடியோ டூ லைக் காமெண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு our channel சலூஷன் வச்சு. See you guys. Bye.